அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த ஆம்பல் பேலர் இதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருப்போம். நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா என்கொயரி கேட்டிருந்தீங்க. அதாவது ஷோரூம் டீட்டெயில் எல்லாமே கேட்டிருந்தீங்க. நான் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருந்தேன். இன்னும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நான் ஐகார்டில் வந்து லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அதில் அவங்க ஷோரூமோட டீலர்ஷிப் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கே ஷோரூம் அவைலபிலிட்டி இருக்குது, உங்களுக்கு எப்படி டெலிவரி பண்ணுறாங்க, அது எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆம்பல் பேலர் நம்ம என்ன தான் சொன்னாலும் கஸ்டமர் ரிவ்யூன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் இருக்குது, என்ன ரேட்டுக்கு எடுத்தாங்க, கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு 1 year 2 year யூசேஜுக்கு பிறகு தான் தெரியும் என்ன ப்ராப்ளம் அடிக்கடி என்ன வருது அந்த மாதிரிலாம். இப்போ அந்த மாதிரி டீட்டெயில் தான் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டாப் கட்டை வந்தார் இல்லையா, அவர் பார்த்திங்கன்னா ஆம்பல் பேலர் தான் வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட 2 வருஷமாக வச்சுருந்துருக்காராம்மா. வண்டி எப்படி இருக்குது, என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுது, செலவு வைக்குதா வேலை வைக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்கப்பா அவர்கிட்ட கேட்கலாம். இது சொல்லுங்க ஜி, இப்போது இந்த பேலர் எடுத்து எவ்வளோ நாள் ஆகுது? வண்டி எடுத்து கரெக்டாக 2 year ஆக போகுது. 2 year? அது இந்த பேலர் கேட்குறேன். பேலர் தான். பேலர் எடுத்து 2 year ஆகும். ஆமாம். சரி, இப்போ எத்தனை கட்டு ஓட்டியிருப்பீங்க அப்ராக்சிமேட்டாக? இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் ஒரு 40,000 கட்டுக்கு மேலே ஓடி இருக்கும். 40,000 கட்டு? ஆமாம். 50 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டிங்க. இல்லை, கிட்ட ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிருக்கோம். போட்டு காசு எடுத்துட்டீங்க? ஆமாம், எடுத்துட்டு. சரி, இப்போ நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்களே? ஆமாம். எடுக்கும்போது இது என்ன ரேட் இருந்துச்சு? நான் எடுக்கும்போது வந்து கரெக்டாக 2,80,000 வீட்டாண்டே டெலிவரி பண்ணாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டு தான் இருக்குது, 2,85 சம்திங். 85 சம்திங். ஆமாம். சரிங்க, இப்போது நீங்கள் இவ்வளோ நாளாக ஓட்டுறீங்களே, இப்போ நீங்கள் உங்களோட கூட வந்து நிறைய வண்டி ஓடிட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம். கோமதி இருக்குது, கர்த்தா இருக்குது, எக்கச்சக்கமான பேலர் இருக்குது. இப்போ அது கூட கம்பேர் பண்ணும்போது இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது? அது கூட கம்பேர் பண்ணும்போது எனக்கு அதோட இது நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குது. எனக்கு ஸ்பீடில் இருக்கட்டும் எதாக இருந்தாலும் சரி, எனக்கு வேலை அந்தளவுக்கு இதில் வேலையே எதுவுமே வாங்கதில்லை. இது வரைக்கும் எடுத்து எனக்கு இது வரைக்கும் எந்த செலவுமே வச்சதில்லை இந்த மிஷினு. இப்போ அடிக்கடி இந்த பேரிங் போகிறதா இருக்கட்டும், இந்த ரோலர் எனக்கு இது வரைக்கும் பேரிங்னு போயிருக்கிறது பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 10 பேரிங் போயிருக்கும், அவ்வளோதான். இந்த 2 வருஷத்துலேயே 10 பேரிங் தான் போயிருக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலாம் போகிறது இது வரைக்கும் எனக்கு செலவு வச்சதில்லை. அது இல்லை, உங்கள் ஓன் வண்டி தானே அது? ஆமாம், அதனால தான் செலவு வைக்கல. போட்டிருந்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா. அதாவது நம்ம ஓன் யூஸாக இருந்தாலும் சரி, டிரைவராக இருந்தாலும், இதுக்கு முன்னே நாங்கள் எங்கள் ஓனத்தை ஓட்டும் போது அதேமாதிரி தான் ஓட்டியிருந்தோம் நாங்கள். சரி, இப்போ இந்த ரோலர் அடி வாங்குறது இந்த மாதிரி இஷ்யூலாம் அது இல்லைங்க? அதெல்லாம் இது வரைக்கும் எதுவும் இல்லை. ரோலர் அடி வாங்கினாக்கா அது நம்ம ஓட்டத்தில் இருக்குது. இந்த தேங்காய் குடக்கட்டை கல் அதெல்லாம் பார்த்து ஓட்டணும். அது பார்க்காம அப்படியே விட்டோனாக்கா ரோலர் கட்டாகி உடையும், இல்லை ரோலர் பெண்ட் ஆகும், இல்லை செயின் கட் ஆகும், ஏகப்பட்ட இது வரும். இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டு வந்ததில்லை. இது வரைக்கும் அந்தமாரி எந்த கம்ப்ளைண்ட் வரல இது வரைக்கும். இந்த செயின் கட் ஆகுது இந்த மாதிரி? செயின் மட்டும் ஒரு டைம் கட் ஆகிருக்கு. அதுவும் நான் பண்ண தப்பால். அதாவது ஒரு எப்படி சொல்கிறேன்னா, கொஞ்சம் ஓட்டி ஒரு மறுநாள் ஃபீல்டே போய் ஓட்டினதுனால ஈரமாக இருந்ததுனால அந்த ரோலர் வச்சு செயின் கட்டாக இருந்தது. செயின் கட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் அப்பயே ரெடி பண்ணிட்டேன் அதை. மற்றபடி இது வரைக்கும் எனக்கு எந்த ஃபால்ட் வைக்கல இந்த மிஷினு எத்ததுலேருந்து. சரிங்க, இப்போ இதை மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு பண்ணுறீங்க? மெயின்டெனன்ஸ் பார்த்தா அந்தளவுக்கு எதுவுமே கிடையாது. மேக்ஸிமம் ஒரு 1000 கட்டு ஒரு டைம் இது, அதாவது ஒரு டைம் க்ளீன் பண்ணி விட்டால் மட்டும் போதும். 1000 கட்டு ஒரு டைம். அதாவது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, டெய்லியும் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அதாவது க்ளீன் பண்ணலாம், ஆனால் நான் இது வரைக்கும் அந்தமாரிலாம் பண்ணுறது 2 நாளைக்கு ஒரு டைம் இல்லை 3 நாளைக்கு ஒரு டைம் தான் க்ளீன் பண்ணுவேன். ஒரு 2 நாள் 3 நாளுக்கு ஒரு டைம் வந்து. ஆமாம், இது க்ளீன் பண்ணி கிரீஸ்லேருந்து எல்லாமே அடிச்சிடுவேன். ஆமாம் ஆமாம். இது வரைக்கும் எதுவும் இந்த வந்ததில்லை. இது வரைக்கும் எடுத்து 2 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் வந்ததில்லை. சரி, இப்போ வந்து ஒரு நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு கஸ்டமர் எடுக்க போகிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐடியா வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னா உங்களோட ரெஃபரன்ஸ் இது எடுக்கலாமா, இல்லை இதை விட மார்க்கெட்டில் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கா? இல்லை, பெஸ்ட்டாக இப்போத்தி வரதுலாம் நிறைய பெஸ்ட்டாக வருதுன்றாங்க, ஆனால் நம்மளுக்கு தெரில. ஆனால் வந்து என்கிட்ட கேட்டால் முதல்ல இதை தான் எடுக்க சொல்லுவேன் நான். ஏன்னா நான் எங்கள் ஏரியாவுக்கே 3 மிஷின் எடுத்து கொடுத்துருவேன் இது வரைக்கும். என் கண்ட்ரோல்லே நான் போயிட்டு நேராக கம்பெனியில் பேசி 3 மிஷின் எடுத்து கொடுத்துருவேன் நான் எங்கள் ஏரியாவுக்கே. இப்போ பேலர் ஓட்டுறீங்களா, வண்டி மைலேஜ்லாம் எவ்வளோ போகுது? மைலேஜ் வந்து அந்த 3 லிட்டரு அவ்வளோதான். 2.5லேருந்து 3 அவ்வளோதான் போகுது. பரவாயில்லைங்க. இப்போ இல்லை, புதுசாக எடுக்கிற வண்டிலாம் நிறையா போகுதுன்னு சொல்லுவாங்க. அது எப்படி சொல்லிட்டேனாக்கா, எடுத்து அதோ வண்டி அதான் ரெண்டுமே செட்டாக தான் எடுத்து 2 வருஷம் ஆகுது. அதாவது நம்ம கரெக்டாக ஆயில் சர்வீஸ்லேருந்து கிளச்சிலேருந்து எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக பண்ணி வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக மைலேஜ் வண்டி தருது. நம்ம ஆயில் சர்வீஸ் டிலே பண்ணி பண்ணுறது,
ஏர் ஃபில்ட்ரு, அதாவது ஏர் ஃபில்ட்ரு பொறுத்த வரைக்கும் டெய்லியும் தட்டி போட்டே ஆகணும். இல்லைனாக்கா ஏர் இதுவாகிட்டு வண்டி ஹீட் ஆகும், அப்புறம் டீசல் அதிகமாக போகுது, இந்தமாரி ஃபால்ட்டு வருது. சரி, இப்போ இதோட வெயிட் எவ்வளோ வருது? இதோட வெயிட் எனக்கு தெரில. இது ஒரு 3/4 டன் வருமா? அவ்வளோதான், 800-700. அதான் சொன்னாங்க எனக்கு கூட. இது மாட்டிட்டு ரோட்டில் போகிறதுக்கு வண்டி கம்ஃபர்ட்டாக இருக்கும், தூக்குறது இந்த மாதிரி இது இஷ்யூ இல்லை கரெக்டாக இருக்குது. இதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எனக்கு கரெக்டாக போகுது. இதுக்கு முன்னாடி நான் டாப் இல்லாத ஓட்டும் போது கரெக்டாக போச்சு. இப்போ டாப் தான் இன்னும் அமைப்பாக போகும் வண்டி. ஏன்னா அது கொஞ்சம் வெயிட் உட்காந்தோடனே இன்னும் அமைப்பாக போகும். சரிண்ணே, இப்போ வந்து இதை எடுத்து ஓட்டுறாங்க, லாபம் கிடைக்குமா நஷ்டம் கிடைக்குமா? எப்படி ஓட்டினா லாபம் கிடைக்கும்? இப்படி ஓட்டினா லாபம் கிடைக்குனாக்கா நம்ம கரெக்டாக ஃபீல்டு நம்மளுக்கு ஏற்ற மாரி அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக லாபம் தான். நஷ்டம் என்றைக்குமே மோட்டார் தொழில் பொறுத்த வரைக்கும் நஷ்டமே அடையாது. அது நம்மளா போய் இது பண்ணுறது தான் நஷ்டம் ஆகுது. இந்த இப்போ கூட லாஸ்ட் சீசன் வந்து நான் விருத்தாச்சலத்தில் ஓட்டு தான் இங்கே வந்து டாப் கட்டுறதுக்கு வந்ததே வண்டி. சரி, எப்படிலாம் ஓட்டினா நஷ்டமாகும்? எப்படிலாம் ஓட்டினா இந்த நம்ம இந்த பெல்ட் வண்டி கர்த்தார் வண்டிலாம் ஓடுறதுலாம் நம்ம போயிட்டு நஷ்டமாகும்னா, இப்போ நம்ம ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலாம், இது அடிக்கடி வேலை வைக்கும். ஆமாம், அப்படிங்கும்போது நமக்கு ஸ்பேர் பார்ட்ஸு அடிக்கடிக்கு போயினே இருக்கும். இப்போ வண்டி ஓட்ட முடியாது, ஆனால் செலவு இழுத்துட்டு போகும். அப்போ அந்த மாதிரி பண்ணால் தான் நஷ்டமாகும். ஆமாம் அப்படி கேட்குறேன். அந்த மாரினாக்கா நம்ம அதாவது கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணாக்கா அது நம்மளுக்கு ஏற்ற மாரி கரெக்டாக செலவு வைக்காமல் வண்டி அது பாடுன்னு ஓடும். நம்ம அது கண்டுக்காமல் விட்டோங்கன்னா வச்சுக்கோ, அதுக்கு ஏற்ற மாதிரி செலவு வச்சுனே இருக்கும். மெயின்டைன் பண்ண. ஆமாம் ஆமாம், அதே மாதிரி ஃபீல்டு கரெக்டாக செட் ஆகணும். சரிங்க, இப்போ உங்கள் நீங்கள் திருவண்ணாமலை இருக்கீங்களா? ஆமாம். உங்கள் ஊருக்கு நம்ம கஸ்டமர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக பண்ணி கொடுங்க, ஏதாவது பார்த்து. கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். சரி சரி, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இப்போ கஸ்டமர் ரிவ்யூலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, என்ன சொல்கிறாரு அப்படின்ட்டு. எடுத்தால் லாபம் வருமா நஷ்டம் வருமா அப்படிங்கிறதில்ல, ஓரளவுக்கு உங்களுக்கு இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் வேறு என்ன பேலரை பற்றி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.